ஆர்எஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தாங்க பார்க்க போகிறோம். அது என்னென்னா சுண்டல் மசாலா. சுண்டல் மசாலா பண்ணுறதுக்கு நான் ஆல்ரெடி கடலையை நான் ஊற வச்சுட்டேன். இப்போது அதை வேக வைக்க வேண்டியது தான். அது வேக வைக்கிறதுக்கு அதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு அதுக்கு கடலைக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு ஒரு 3 விசில் வர வரைக்கும் நாம் வேக வைப்போங்க. 3 விசில் வந்ததுக்கப்புறம் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு குக்கர் வெயிட் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சுண்டல் இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு பேனில் நம்ம எண்ணெய் எடுத்துக்கணும். தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஒரு 2 டீஸ்பூன் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அது கூட கடுகு போடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருந்த சுண்டலும் நம்ம போட்டுடலாம். சுண்டல் போட்டுட்டு நம்ம அதையும் நல்லா வதக்கி விடலாம். சுண்டல் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம தண்ணியிலேருந்து நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதனுடைய அந்த சடசடன்னு இப்போ சவுண்டு வருதில்ல, அந்த சவுண்ட் போகிற வரைக்கும் நம்ம வதக்கினோம்னா போதும். சுண்டல் கரெக்டாக ஒரு 3 விசில்லாம் எடுத்துருங்க. ரொம்ப குழஞ்சிருச்சுன்னா நமக்கு மசாலா சுண்டலுக்கு அது நல்லா இருக்காது. போதும். இப்போ அது கூட கொஞ்சம் மிளகு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து சும்மா ஒரு சிட்டிகை சாட் மசாலா போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு அந்த தேங்காய் எண்ணெயோட ஸ்மெல்லு சூப்பராக வரும். இப்போது அடுத்தது நான் ஒரு பெரிய சைஸ் ஆனியனாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஆனியனும் நம்ம போடலாம். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி எடுத்து வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் நம்ம அது கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா தூளுப்பு நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. சுண்டலில் உப்பு ஆல்ரெடி இருக்கனால ஆனியனுக்கும் டொமேட்டோவுக்கு மாத்திரம் நம்ம கொஞ்சம் சேர்த்துனா போதும். போட்டுட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சுண்டல் நம்ம பீச் பக்கம் போகும்போது, எக்ஸிபிஷன் சைட் போகும்போதெல்லாம் நல்லா கொடுப்பாங்க. யாருக்காக இருந்தாலும் அது ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா, அந்த ஃப்ளேவரு இது இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்டை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கடுத்தது கொத்தமல்லி தழை, அதையும் போட்டுடலாம். அதுவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தா நம்மளுடைய மசாலா சுண்டல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிடும்போது அந்த தக்காளியோட எசன்ஸு அப்புறம் ஆனியனோட ஃப்ளேவர்லாம் சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு லாஸ்ட்டாக பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு லெமன் எடுத்துகிட்டு அது மேலே அப்படியே நம்ம லைட்டாக புழிஞ்சு விடணும். புழிஞ்சு விட்டுட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிடுவோம். இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா அந்த எசன்ஸை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஓகே, இப்போ நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டு பார்ப்போம். மசாலா சுண்டல் ரெடி ஆகிடுச்சுங்க. போய் வீட்டில் இருக்கும்போது ஈவினிங் டைம் இதை சாப்பிட்டுட்டு ஒரு காஃபி குடித்தா சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு சொல்லுங்கள். பாய். என்னோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன்.